ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா புதுப்பேட் போயிட்டு இந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வாங்க போகிறோம். ஒரு சில மாடிஃபிகேஷன் ப்ராடக்ட்ஸ் வாங்க போகிறோம். அது என்ன ப்ராடக்ட்ஸ்னு சொல்ல மாட்டேன், அப்போ தான் அடுத்த வீடியோவுக்கு கண்டென்ட் கிடைக்கும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் மாட்ஸ், அவ்வளோதான். ஆனால் அப்பியரன்ஸ் மாட்ஸ் நம்ம பண்ணியாச்சு, அடுத்து பர்ஃபார்மன்ஸ் மாட்ஸ் தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து BS4 BS6ல BS4 நியூ மாடல் அண்ட் BS6லலாம் இன்ஜின் கார்டு இருக்கும். அந்த இன்ஜின் கார்டும் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வந்துட்டோம் நம்ம ஜிபி ரோடுக்கு. இப்போது 220க்கு என்ன மாடல்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். சைலன்சருக்கு பென் பைப் ரெடி பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ நான் பேசுறதுக்கான டியூரேஷன் கரெக்டாக இங்கே சொல்லிட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கைஸ், நிறைய பைக்ஸ்க்கு வந்து ரெடிமேடாக இருக்கும். ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி ஒரு சைலன்சர் செட்டப் நிறையா வந்து இங்கே இருக்கும். முக்கியமாக KTMக்கு இருக்கும், NSக்கு கூட இருக்கும். ஆனால் 220க்கு வந்து நீங்கள் செஞ்சு தான் வாங்கணும் வெல்டிங் ஷாப்பில். ஸோ மோஸ்ட்டாக எந்த இடத்துலையும் செய்ய மாட்டாங்க, ஒரு சில இடத்துல மட்டும்தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான் செஞ்சு இது பண்ணுறதுல என்னென்னா குவாலிட்டி இருக்காது, மைல்டு குவாலிட்டியில் தான் இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து அவ்வளோ சீக்கிரம் ரஸ்ட் ஆகாது. ஹீட் ஆனாலும் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், திரும்ப கூல் டவுன் ஆனோன்னு ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு வந்துடும். மைல்டு ஸ்டீல் வந்து ஈஸியாக ரஸ்ட் ஆகிடும். ஷேப் ஒன்றும் மாறாது, பட் அங்கங்கே பாயில்டு ரவுண்டு மாதிரி ஃபார்ம் ஆகும். நான் நிறைய வண்டியில் பார்த்துருக்கேன். கொஞ்சம் வீக்கான பென் பைப்ஸ் இருக்குது பைக்ஸ்லாம், லைக் CB ட்விஸ்டர், ஸ்ப்ளெண்டரு, அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ மைல்டு ஸ்டீலில் நான் ப்ரிஃபர் பண்ணல, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. இடம் கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து நான் இப்போ கொடுக்குற வாய்ஸ் ஓவர் வந்து வீடியோக்கு எடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இங்கே ஒர்க்கு வேறு லெவலில் இருந்துச்சு. பென் பைப் மைல்டு ஸ்டீல் தான் போடுவார்னு நினச்சேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே பண்ணி கொடுத்தாரு. அந்த பைப்பை பார்த்து செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு கைஸ். அதை பார்த்தாலே கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு தோணுச்சு. இது உள்ள தான் போனோம் வழி. ஓகே காய்ஸ், நம்ம வந்தாச்சு. 220யோட மாடு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒர்க்கிங் வீடியோ முடிஞ்சால் எடுக்கிறேன். சார்ஜ் வேறு கம்மியாக இருக்குது. ஃபோனில் எடுத்து அப்லோட் பண்ணால் கிளாரிட்டி வேறு இருக்காது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி இருக்குது 220 தான். கொஞ்சம் நேரத்தில் மாறப்போகுது. காய்ஸ், ஒரு வழியாக சைலன்சர் வெளியே எடுத்தாச்சு. அடுத்து மாட்ட போகிறோம். இது பண்ணக்கூடாது தான் ஆக்சுவலாக, சும்மா ஃபன்னுக்காக பண்ணுறது. சைலன்சர் எதுவுமே இல்லாமல் ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக இது என்னதுன்னா ஹெட்டர் பைப்ஸ், அதாவது இன்ஜினோட ஸ்டார்டிங் பார்ட், இன்ஜின்லேருந்து எக்ஸாஸ்ட் ஸ்டார்ட் ஆகிற இடத்துக்கான வர கிளாம்ப்பு. இதை வந்து கரெக்டாக ஒரு டயமீட்டர்லாம் மென்ஷன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இப்போது ஃபஸ்ட்டு வெல்டிங் பண்ணி அதை ஆர்க் ரெடி பண்ணுறாரு. இது ஃபஸ்ட்டு உள்ளே போய் இன்ஜினோட ஹோலில் கரெக்டாக ப்ளேஸ் ஆகிடும். அதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஃப்ளாஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன்று செய்வாங்க, அதுவும் ரெடியாக பண்ணி வச்சுருக்காரு. ஆக்சுவலாக ஆஃப்டர் மார்க்கெட் எக்ஸாஸ்ட் போடுறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு இடத்துலையும் ஏர் லீக் இருக்கவே கூடாது. ஏர் லீக் இருந்தால் வண்டியோட நாய்ஸே மாறிடும், ரொம்ப கேவலமாகவும் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அவுட்புட்டும் இருக்காது, எதிர்பார்க்குற சவுண்டும் இருக்காது. இதான் நான் சொன்ன ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பென் பைப். ஒரு குவாலிட்டி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இவர் தான் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இவரோட ஒர்க்கும் நல்லா க்ளீனாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா தான் பண்ணார். இதோட குவாலிட்டியும் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இவரோட டீட்டெயில்ஸ் வேணும்னா DM பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இவரோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இப்படி போயிட்டு
போயிடலாமா? இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.